திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய 2ஆம் திருமுறை. வெப்பத்தினால் உண்டாகும் நோய்களான ஜுரம், அம்மை முதலியன நீக்கும் பதிகம். பதிகம் 9, பாடல் 10. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கந்திகை பிப்பது நீரு கருத இனியது நீரு எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்தம் தகையது நீரு அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே. பாடலின் பொருள். சமணர்களும் சாக்கியர்களும் திகைக்கும் தகைமையில் காட்சி தருவது திருநீறு. திருநீற்றை நெஞ்சில் பதித்த போதும் இனிமையை தரவல்ல அத்தகைய தெய்வீகம் உடையது. என் திசையில் உள்ள சிவமாகிய மெய்ப்பொருளை சரணடைந்த பெருமக்களும் ஏத்தும் சிறப்புடையது திருநீறு. அத்தகையது தேவர்கள் பணிந்தேத்தும் திரு ஆலவாய் அண்ணலாகிய ஈசனுக்குரிய திருநீரே ஆகும். திருச்சிற்றம்பலம். என் நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.